தேனி. சார், நம்ம ஸ்டோரில் ஸ்டேஷனரி ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். டாய்ஸ் உட்பட எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். நேரடியாக வாங்கிக்கிறவங்க இங்கே தேனி வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக வாங்குறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற இடத்துல வாங்குறவங்க நம்மளோட பிளே ஸ்டோர் ஆப்பில் போய் பாண்டியன் ஸ்டோர் தேனி சர்ச் பண்ணிங்கன்னா ஆப் இருக்குது, நம்மளோட ஆப்பு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் நம்மளோட ப்ரைஸை செக் பண்ணிவிட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இது கிளே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடிய டிஃபரெண்ட் கலரான இந்த கிளே. இது 12 பீஸ் இருக்கு இந்த பாக்கெட்ல. இந்த 12 பீஸ் இருக்கிற இந்த பாக்கெட் ரேட் வந்து 38 ரூபா தான். அப்ப ஒரு பீஸ் ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 3 ரூபா 16 காசு தான் உழுகுது. வெளியில பாத்தீங்கன்னா இது வந்து 5 ரூபாயில இருந்து 10 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ நம்ம கடையில் இதோட பிரைஸ் வந்து 3 ரூபா 16 காசு தான். இந்த டோட்டல் பாக்கெட்டு வெறும் 38 ரூபா தான். நீங்க நம்ம பிரைஸை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்கிக்கலாம் தாராளமா.